சிறுகடிக்க ஆசை சரியில்ல. அடுத்த வர எபிசோடில் நம்ம மீனா வந்து எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்காக போஸ்டர்லாம் ஓட்டி பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். இதை பார்த்துட்டு இருந்த நம்ம விஜயா இருந்துட்டு நீ தலைவி ஆகிட்டா நான் உனக்கு பணிவிடை பண்ணணுமா, நீ எப்படி தலைவி ஆகுறன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்டரை போய் கிழிச்சு விட்டுடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம மீனாவோட ஃபோட்டோவை கிளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஓடி போய் பிடிச்சி பயங்கரமாக அடி அடின்னு அடிச்சிட்ருக்காங்க. விஜயா இருந்துட்டு ஒரு பக்கம் வலியால் துடிச்சிட்ருக்காங்க. இவங்க யாரை நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போர்வையை எடுக்கிறாங்க. பார்த்தா நம்ம விஜயா. அவங்கள பார்த்த உடனே மொத்த பேரும் வந்து ஷாக் ஆகுறாங்க. அதோட இன்னைக்கான பிரம முடிச்சிருக்காங்க. இனி விஜயா என்ன செய்ய போகிறாங்க, விஜயாவை மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன செய்ய போகிறாங்கன்றத வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். தேங்க்யூ.